டேஸ்டியாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போது மல்லி விதை சேர்த்துக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். மல்லி விதை லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். கூடவே 3 வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே பொரிஞ்சு வர அளவுக்கு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் ரஃப்பாக கட் பண்ண 2 தக்காளியும் 2 வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா எண்ணெயில் பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் தேங்காய் துருவலும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து 1 நிமிஷம் போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதை நல்லா ஆற வச்சு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பருப்பு சேர்த்துருக்கேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். உரித்த ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. சின்ன சின்னதாக நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நான் குண்டு கத்திரிக்காய் வந்து ஒரு 5 சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒரு லெமன் சைஸ் புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி கழுவின தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். கூட கொஞ்சம் தண்ணியும் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கத்திரிக்காய் எல்லாம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. மசாலாலாம் கொதித்து கத்திரிக்காயெலாம் வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். கூடவே நான் மாங்காவும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போது மாங்காவும் மீனும் வெந்துருச்சு. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஃபிஷ் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.